ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹேமாஸ் கிச்சன். இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அத்தை மாமா ஊர்லேருந்து வந்திருக்குறாங்க. சண்டே இன்றைக்கி, அதனால் ஸ்பெஷல் லஞ்ச் மேடு தான். காலையில் பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு இட்லி வச்சு சாப்பிட்டாச்சு. மதியம் வந்து செட்டிநாடு சிக்கன் சுக்கா வச்சுட்டு இப்போ வந்து பிரியாணி செஞ்சிட்ருக்கேன். சிக்கன் பிரியாணி. செட்டிநாடு சிக்கன் சுக்கா ரெசிபி மட்டும் நான் போடுறேன். பிரியாணி ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அதோட லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம செட்டிநாடு சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். நான் அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் 1.5 கிலோ சிக்கனுக்கு நான் அளவு சொல்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் நெய். இப்போ இதெல்லாம் ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மூக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 10 பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அதை எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பூண்டு வாசம் வரணும் எண்ணெயில் வதங்கி, அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 5 வத்தல் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கிள்ளி சேர்த்துக்கோங்க வத்தலை. இது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு உங்கள் இஷ்டம்தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சுக்காவுக்கு. அப்போ வெங்காயம் விலை கூடுதலாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே வெங்காயம் வதங்குற போதே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சிக்கன் தனியாக வேக வச்சுட்டேன், அதில் வேகும் போதே நான் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். அதனால் இப்போ இதில் கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம், பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம் நல்லா வதங்கட்டும், வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இப்போ நம்ம இதில் 1 ஸ்பூன் சோம்பு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. இடித்து சேர்த்துக்கிட்டு நல்லா வாசமாக இருக்கும். இது கூடவே ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், பிரியாணிக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். சரி, இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும், வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதில் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம கடைசியாக பெப்பர் வேறு சேர்க்க போகிறோம், வத்தல் வேறு சேர்த்துருக்குறோம். நான் சிக்கன் வேக வைக்கும்போது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருந்தேன். அதனால் ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன். இதை வதக்கிட்டு சிக்கன் வேக வச்சு எடுத்து சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டேன். வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியோடய சேர்த்துக்கலாம். 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க குக்கரில், சட்டுன்னு வெந்துடும். அவ்வளோதான். இது சுக்கான்றதுனால கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா மல்லித்தூள் கூட சேர்த்துக்கோங்க. இது அப்படியே கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா சுண்டி வந்துடுச்சு. நம்ம இதில் லாஸ்ட்டாக பெப்பர் தூள் தூவிக்கலாம். இது வந்து மிளகு நான் மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கிறேன். நல்லா 1 ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். சும்மா ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுருந்து நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்கிடலாம். அந்த மிளகுத்தூள் போட்டோடனே வாசம் நல்லா ஜம்முன்னு வரும்.
ஓகேங்களா. இப்போ நம்ம லாஸ்ட்டாக இப்போ சிம்மில் வச்சுக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. சைட்லலாம் மல்லி இலை தூவிக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு செட்டிநாடு சிக்கன் சுக்கா ரெடி. அப்படியே மூடி வச்சிடலாம். அந்த ஸ்மெல் அப்படியே, அந்த மிளகோட ஸ்மெல் அப்படியே இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். மூடி வச்சுக்கிறேன். ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் அனல்லையே. இங்கே பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அங்கே அத்தை அங்கே இருக்கிறாங்க. இங்கே சிட்டு இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. யார் கொடுத்த கிஃப்ட்டுமா? இந்தம்மா பாட்டி கொடுத்துருக்காங்க எனக்கு. சிஸ்டர் வேணுமா? ஓன் பண்ணிட்டேன். செயின் வாட்ச். சூப்பர். தேங்க்யூவா. காட்டு, இப்படி காட்டு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அத்தை ஹாய் சொல்லிடுங்க அத்தை, எப்படி இருக்கீங்கன்னு. நான் ஃபேன் ஆஃப் பண்ணிக்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கும். நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஊர்ல இருந்து வந்தோம். நிகழ்ச்சி பற்றி தான் எல்லாரும் நல்லா கேட்குறாங்க. நல்ல கொஸ்டினா கேட்டீங்க நீங்கள்லாம். இந்த மலைக்கு முன்னாடி இருந்தே கிளம்பிட்டு இருந்தாங்க. தீபாவளி முடிஞ்சதுலேருந்தே வரணும்னு சொல்லி அத்தை மாமாவும் கிளம்பிக்கிட்டே இருந்தாங்க வர்றதுக்கு. அது சரியான மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால வர முடியலை. சூப்பராக இருக்குது ஜுமா. உனக்கு என்ன வேணும்? உனக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்கலையா? உனக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்கலையா? அவனுக்கு எதாவது வாங்கிட்டு வந்துடணும் அடுத்தது. அவன் கழுத்துக்கு ஒரு பட்டை. அவனுக்கு ஒரு கழுத்துக்கு பட்டை வாங்கி கொடுத்துருவோம். என்ன சிட்டு தங்க? பாவா அது ஸ்க்ரீனை போடுங்க. இப்போ சரியாக தெரியுது. ஆமாம், எவ்வளோ நேரம் கிளார் அடிச்சுட்டு இருந்துச்சு. இங்கே சிக்கன் பிரியாணி ரெடி. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து இது சிக்கன் சுக்கா ரெடி. இங்கே பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். கிச்சன் பாருங்கள் எப்படி இருக்குது. கசகசா பத்து சவுண்ட் இருக்குது. இதில் வந்து ஒயிட் ரைஸ் போட்டு பெரட்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பிடி சோறு. சரி, பிரியாணி எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். இங்கே வந்து ரைத்தா, ஆனியன் ரைத்தா, இது ரசம். ரைத்தா दूर करे थोड़ा सा.
பீஸ் இருந்தால் எடுத்து வச்சுருங்க பாபா. சரி. ஆமாம், பச்சடி ஒன்று இல்லைம்மா. பச்சடி ஒன்றும் இல்லை. அத்தை உங்களுக்கு கொஞ்சமாக வைக்கிறேன் பாபா. மாமா தயிர் எவ்வளோ சாப்பிடுவாங்க. தண்ணி வச்சோம் சார். பேசிட்டே செஞ்சாச்சு. கல்யாணம் ஆகி வந்த புதுசுலலாம் பிரியாணி போடுவாங்க எங்கள் வீட்டில். ஆமாம், அத்தை பண்ணுவாங்க பிரியாணி. காலையில் 10 மணிலேருந்து ஆரம்பிச்சிடும் பிரியாணி போடுற ப்ராசஸ்ஸு. சின்ன வெங்காயம் தான் ஃபுல்லாக 1 கிலோ 2 கிலோ தான் செய்வோம் பிருந்தாம்மா. ஃபுல்லாக சின்ன வெங்காயம். அப்புறம் வந்து தேங்காய் பால் துருவி அதை எடுத்து ஆட்டு வரலில் போட்டு ஆட்டி அதை தேங்காய் பால் பிழிஞ்சு எடுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும். அப்புறம் மசாலா போட்டு அரைக்கணும் அம்மியில். என்னத்தை அப்படி தானே எல்லாம் செஞ்சு தான் அப்படி தான் பண்ணணும். அப்புறம் அந்த அடுப்பு வச்சு அடுப்பு மேலே அந்த பாத்திரம் வச்சு தான் செய்வாங்க அத்தை. அப்பா நான் தான் நினைப்பேன், ஐயோ பிரியாணி இவ்வளோ பெரிய ப்ராசஸ்ஸா, இது எப்படி நம்மளாம் செய்ய போகிறோம் அப்படின்னு நினைப்பேன். இப்போல்லாம் வந்து 10 நிமிஷத்தில் டக்குன்னு முடிஞ்சிருது. இப்போ 1 கிலோ 2 கிலோ பிரியாணி செஞ்சோம்னா ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான் உரிக்கணும். எனக்கு உமாவுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் உரிக்கிற வேலை, அப்புறம் வந்து பூண்டு இஞ்சி பூண்டு அது வேறு, அதுவும் ஆட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பெரிய ப்ராசஸ். ஆனால் அதோட டேஸ்ட்டு ஆமாம், அது அவ்வளோ விறகு அடுப்புல தான் நான் செஞ்ச உடனே நான் சாப்பிடுவேன். சொல்றா சாப்பிடவே முடியாது எங்களால், அதனால செஞ்ச உடனே நான் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுட்டேன். அதை வச்சு மறுநாள் சாப்பிடும் போது அதோட டேஸ்ட் அவ்வளோ இருக்கும், அப்படி நல்லா இருக்கும். இப்போவும் ராஜா பண்ணி அப்படிதான் செய்வாங்க. நாங்களும் அப்படிதான் வச்சோம்னா பிரியாணி வச்சோம்னா 2 நாளுக்கு மறுநாள் வச்சு தான் சாப்பிடுவோம். இங்கே வந்து குழம்பு, காலையில் வச்ச குழம்பு, இது மட்டன் குழம்பு. சிக்கன் சுக்கா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இருக்குதா? அங்கே தாத்தா சொல்கிறாங்க, ரிவ்யூ பண்ணுறாங்க தாத்தா. சொல்லுங்க தாத்தா. சிக்கன் சுக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. குழம்பு வேண்டாம் இது நல்லா இருக்கு. இங்கே வந்து அது ஒரு இது, இந்த வீட்டில் இங்கே கிச்சன்லேயே உட்காந்து பேசிட்டு அவங்க உட்காந்து அங்கே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. வேலை செய்யற அலுப்பு தெரியாது. சமையல்ல பண்றோம் அப்படிங்கிற ஒரு இதே. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் காட்டு, அவன் பண்ற வேலையை பாரு. சிட்டோ சிட்டுமா எங்க இருந்து எடுத்து வந்தீங்க? அங்க உள்ள இருந்து எடுத்து வந்திருக்கிறான் பாபா. ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்குறேன். இங்கே வந்து நேந்திரம்பழம் வாங்கினது இருக்குது கொஞ்சம், அதான் 3 பழம் மிச்சம் இருந்துச்சு. நல்லா கனிஞ்சிருச்சு பழம். அதை என்ன பண்ணேன், இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிவிட்டு தோசை தவாவில் போட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அது இந்த கலர் மாதிரி இந்த கலருக்கு வரணும். இந்த ஸ்பூன் வச்சு காட்டுறேன்ல, இந்த கலருக்கு வரணும். வந்த பிறகு நம்ம அது மேலே அப்படியே ப்ரௌன் சுகர் தூவிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெய் ஊற்றிக்கணும் ஃபஸ்ட்டு. நல்லா இந்த மாதிரி கனிஞ்சி வரணும். சரி, நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகி வரணும். கனிஞ்சிடுச்சுன்னா தோல் வந்து கருப்பு கலரில் ஆயிடுச்சுன்னா பிள்ளைங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க, வேண்டாம் அப்படின்ட்டுருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே ப்ரௌன் சுகர் தூவிக்கிறேன். நான் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறேன்.
நீங்கள் வேணால் ஆர்டினரி சுகர் கூட சீனி கூட சேர்த்துக்கலாம். போட்டு அப்படியே மெல்ட் ஆகி வரும். வேண்டாம் வேண்டாம், அப்படி வச்சுக்கோ. இங்கே வந்து டீ பிரெண்டா போட்டு வச்சுட்டு பேசுகிறேன். இன்னும் கொஞ்சம் சுகர் தூவிக்கலாம். அவ்வளோதான், ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். இது ஊர்லேருந்து அத்தை வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸு. இது வந்து சேவு. இது நம்ம பண்ணது வீட்டில். காஃபி குடிக்கிறதுக்கு அப்படியே சாயந்தரம் மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. நல்லா காற்று. பேசுகிறது கேட்குதா? நல்லா சவுண்டாக பேசணும்ல. இப்போ நைட் டின்னருக்கு இட்லி உப்புமா செய்ய போகிறேன். இட்லி கொஞ்சம் மிச்சம் விழுந்துச்சு, அதை வச்சு உப்புமா. 1 ஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுந்த பருப்பு. கடுகு நல்லா பொரியட்டும். இட்லி இந்த மாதிரி நல்லா உதுத்து வச்சுக்கணும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து உதுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து ஒரு 3 வத்தல் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை மட்டும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ கிளைமேட் சில்லுன்னு இருக்குல்ல, அந்த இட்லியை வந்து சாப்பிட்றதுக்கும் கஷ்டமாக இருக்கும். சூடு பண்ணி சாப்பிட்டாலும் கொஞ்சம் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதுக்கு இந்த மாதிரி உப்புமா செஞ்சு கொடுத்துட்டா சூடாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இப்போ இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் வரணும். இதில் நம்ம பெருங்காயம் தூவிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், கட் பண்ணி வச்ச வத்தல், அதையும் சேர்த்துட்டு வதக்கிட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பெரிய வெங்காயம், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இட்லியில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் இதில் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உதுத்து வச்சுருக்கிற இட்லியை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த குளிர் நேரத்தில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சட்னி வச்சுருக்கிறேன், சட்னி வச்சுக்கலாம், இல்லைன்னா வெறும் சீனி கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த உளுந்து கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒவ்வொரு வாய்க்கும் வந்து அந்த உளுந்து கிடைக்கும் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நான் அடுத்தது இட்லி ஊற்றணும். கொஞ்சம் சூடேறணும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு இட்லி உப்புமா ரெடி. இங்கே இட்லி வச்சுருக்கேன். கூட இங்கே வந்து குழம்பு சூடு பண்ணியாச்சு. இந்த vlog இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.